Students, welcome. SMS Easy Maths Channel வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோல 12th Maths Chapter 9 Exercise 9.5 ல Question Number 1 பார்க்க போறோம். இதுல ரெண்டு சப்டிவிஷன் இருக்கு. முதல் சப்டிவிஷன் நம்ம பாப்போம். Integral 0 to pi by 2 dx by 1 plus cos square x dx. இத நம்ம dx தனியா எடுக்கலாம். 1 dx. இந்த மாதிரி 1 by 1 plus some cos square x அதாவது 1 by 1 plus some cos square x அல்லது 1 plus some sin square x அது மாதிரி cos square x plus sin square x இந்த மாதிரி ஃபார்முல வந்தா நம்ம அதை செய்யிறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் மெத்தட் இருக்கு என்னன்னா நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் நம்ம cos square x வச்சு டிவைட் பண்ணோம் அப்ப டிவைட் cos square x in numerator and denominator தொகுதியிலையும் பகுதியிலையும் நம்ம cos square x வச்சு டிவைட் பண்ணோம் அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்னா integral 0 to pi by 2 numerator ல டிவைட் பண்ணா 1 by cos square x கிடைக்கும் அப்ப secant square x by 5 cos square x டிவைட் பண்ணா 5 கிடைக்கும் plus 1 by cos square x னு போட்டா secant square x னு கிடைக்கும் dx இத நம்ம integral 0 to pi by 2 1 by இந்த secant square x தனியா எடுத்துறலாம் இந்த secant square x tan ஆ மாத்தணும் 5 plus 1 plus tan square x into இந்த secant square x dx னு வரும் இப்போ 5 plus 1 tan square x அப்ப equal to 0 to 5 by 2 1 by 6 plus tan square x into secant square x dx னு கிடைக்கும் இப்ப இத நாம எப்படி பண்ணலாம்னா tan x க்கு ஒரு சப்ஸ்டிடியூஷன் போட்டா tan x க்கு u போட்டா இது 1 by a square plus u square னு கிடைக்கும் இது வந்து u ஓட டெரிவேட்டிவ் tan x ஓட டெரிவேட்டிவ் இங்க இருக்குிறதுனால நம்ம tan x க்கு ஒரு சப்ஸ்டிடியூஷன் போட்டா நமக்கு செய்யிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்ப u equal to tan x போட்டா du equal to secant square x dx னு ஆயிடும் du equal to c அதாவது du by dx equal to secant square x னு கிடைக்கும் இங்க வரக்கூடிய dx இங்க வந்துடும் இப்போ இது வந்து x ல உள்ள இன்டகிரல் வித் ரெஸ்பெக்ட் டு x இன்டகிரேஷன் அதனால இது வந்து x க்கு லிமிட் நம்ம இங்க u க்கு மாத்துறோம் அப்ப u க்கு லிமிட் கண்டுபிடிக்கணும் x க்கு வந்து 0 வும் pi by 2 வும் லிமிட்டா இருக்கு இப்போ நம்ம u க்கு மாத்துனா எப்படி கண்டுபிடிக்கணும்னா x க்கு 0 போட்டா u க்கு tan 0 tan 0 0 இனி x க்கு pi by 2 போட்டா u வந்து tan pi by 2 ஆகும் tan pi by 2 னா tan 90 அது வந்து இன்ஃபினிட்டிவா இருக்கும் equal to integral இது வந்து u க்கு லிமிட்டா மாறும் 0 to infinity 1 by 6 நம்ம எப்படி எழுதலாம்னா root 6 the whole square னு போடணும் plus tan x க்கு u போட்டா இது u square னு ஆயிடும் secant square dx தான் du னு ஆயிடும் இப்படி வரும் இப்போ இதுக்கு ஃபார்முலா என்னன்னா இன்டகிரல் 1 by a square plus x square dx இதுக்கு 1 by a tan inverse x by a இது ஃபார்முலா இந்த ஃபார்முலாவை நம்ம இங்க யூஸ் பண்ணலாம் அதனால தான் இந்த 6 வந்து root 6 the whole square னு போட்டோம் இப்போ 1 by a square plus x square dx அந்த ஃபார்ம்ல இருக்கு equal to 1 by a tan inverse x by a இப்படி வரும் லிமிட் வந்து இந்த நம்பரை வெளியே விட்டுடலாம் லிமிட் 0 to infinity equal to 1 by root 6 into இப்போ அப்பர் லிமிட் மைனஸ் லோயர் லிமிட் அப்பர் லிமிட் போட்டா tan inverse infinity by root 6 அப்ப infinity தான் tan inverse infinity னா infinity கிடைக்கணும்னா tan 90 எடுக்கணும் அப்ப tan inverse infinity னா 90 degree pi by 2
minus 0 pota tan inverse 0 0 by root 6 na 0 tan inverse 0 na 0 da appo lower limit potal 0 varu adanal adu poda kattam adanal answer vandu pi by 2 root 6 nu kadaikum ipo nama second part paapom second part enna na 0 to pi by 2 dx by 1 plus dx by 5 plus 4 sin square x ipo inda dx nama thaniya edutha ipdi kadaikum 1 by number plus some sin square x adha mari cos square x adha mari sin square x plus cos square x indha mari illa vanda nama first part la seidhom adhe method dhaan adhavadhu numerator um denominator um cos square x vechi divide pannanum thogudhilayum pagudhilayum nama cos square x divide pannanum अब इंगे न्यूमरेटर डटा इंटीग्रल 0 टू पाई बाय 2 न्यूमरेटर डिवाइड பண்ணா 1 बाय cos स्क्वायर x அது secant स्क्वायर x ஆகும் பை இது வந்து 5 secant स्क्वायर x னு ஆகும் 5 बाय cos स्क्वायर x னு கிடைக்கும் அப்ப 5 secant स्क्वायर x plus 4 into sin स्क्वायर x बाय cos स्क्वायर x अपर टाइम स्क्वायर एक्स ना न्यूमरेटर और डिनोमिनेटर कॉस स्क्वायर एक्स डिवाइड பண்றோம்னா நியூமரேட்டர்ல இருக்கக்கூடிய எல்லா டம்மையும் कॉस स्क्वायर एक्स வச்சு டிவைட் பண்ணனும் டினோமினேட்டர்ல இருக்கக்கூடிய எல்லா டம்மையும் कॉस स्क्वायर एक्स வச்சு டிவைட் பண்ணனும் அப்ப இப்படி கிடைக்கும் இப்போ நம்ம இத என்ன பண்ணனும்னா இன்டெக்ரல் 0 டு பை பை 2 இந்த சீக்வென்ஸ் ஸ்கொயர் எக்ஸ தனியா எடுத்துறோம் அடுத்து இந்த சீக்வென்ஸ் ஸ்கொயர் எக்ஸ நம்ம மாத்தணும் 5 into 1 plus tan square x இது அப்படியே இருக்கும் 4 tan square x இந்த secant square x இங்க வெச்சிருப்போம் dx னா equal to இப்போ என்ன கிடைக்கும்னா இன்டெக்ரல் 0 to pi by 2 1 by 5 plus 5 tan square x plus 4 tan square x 9 tan square x னு கிடைக்கும் இப்போ இந்த secant square x dx இப்போ நமக்கு என்ன பண்ணலாம்னா இந்த tan square x tan x க்கு டெரிவேட்டிவ் secant square x இங்க இருக்கு அப்ப tan x க்கு நம்ம ஒரு சப்ஸ்டிடியூஷன் போடலாம் tan x க்கு சப்ஸ்டிடியூஷன் போடும்போது இது tan x க்கு u னு போட்டா இது du ஆயிடும் அப்ப இங்க 9 u ஸ்கொயர் னு கிடைக்கும் அதனால இந்த 9-ஐ நம்ம வெளிய எடுத்துறலாம் 9-ஐ வெளிய எடுத்தா இன்டெக்ரல் 0 to pi by 2 1 by டினோமினேட்டர்ல 9-ஐ வெளிய எடுக்கறோம் அப்ப 1 by 9 கீழ 9 வெளிய எடுத்தா 5 by 9 வரும் 9 வெளிய எடுக்கும்போது இங்கே 9 டிவைட் பண்ணனும் இங்கே 9 டிவைட் பண்ணனும் பிளஸ் tan ஸ்கொயர் x dx னு கிடைக்கும் இந்து sorry tan square x into secant square x dx னு கிடைக்கும் இப்போ இது வந்து இந்த ஃபார்முலா படி வருது 1 by a square plus x square dx இந்த மாதிரி வரும் இப்போ u க்கு tan x னு போடுவோம் அப்ப tan x க்கு u ங்கற சப்ஸ்டிடியூஷன் கொடுத்தா du வந்து secant square x dx னு ஆயிடும் இப்போ லிமிட் இது வந்து x ஓட லிமிட் இங்க dx இருக்கறனால நம்ம u க்கு லிமிட் மாத்தணும் x க்கு 0 ம் pi by 2 ம் அப்ப u க்கு x க்கு 0 போட்டா tan 0 0 x க்கு 90 போட்டா u க்கு tan 90 tan 90 இன்ஃபினிட்டி அப்ப நம்ம இன்டெக்ரல் எப்படி மாறும்னா 1 by 9 இன்டெக்ரல் 0 to இன்ஃபினிட்டி 1 by a ஸ்கொயர் 5 root 5 by 3 the whole square னு போடலாம் root of 5 by 3 the whole square அப்ப a square னு ஆயிடும் இது மாதிரி plus
tan x க்கு u போட்டுறலாம் அப்ப u ஸ்கொயர் sec ஸ்கொயர் dx க்கு du போட்டுறலாம் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஃபார்முலாவும் ஒன்னு போல இருக்கு equal to 1 by 9 into formula என்னன்னா 1 by a square plus x square equal to 1 by a tan inverse x by a அப்ப 1 by a 1 by root 5 by 3 into tan inverse x u by root 5 by 3 root of 5 by 3 னு கிடைக்கும் limit 0 to infinity இப்படி வரும் equal to இது வந்து மேல போச்சுனா 3 by root 5 னு ஆயிடும் அப்போ 1 by 9 into 3 by root 5 into இனி limit போடும் infinity போட்டா tan inverse infinity by some number அப்ப infinity தான் tan inverse infinity னா 90 0 போட்டா 0 by something அது 0 tan inverse 0 னா 0 அப்ப minus 0 வரும் அது தேவையில்லை equal to இது 3 கிடைக்கும் அப்போ 5 by 6 root 5 answer வரும் okay students இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ